மயிலாப்பூர்லேருந்து வரேன். நான் வந்து 2 நாளாக வந்துட்டுருக்கேன் இங்கே. இந்த கிட்டெலாம் ரெடி பண்ணுறது நேற்றுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் நான். அவ்வளோதான் என்னோடய வேலை. ஹிந்துவில் ஆடு பார்த்துட்டு என் தங்க பொண்ணு என்னை கூப்பிட்டா. அவளும் வந்திருக்கா. அவள் மெடிசின் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி பண்ணுறா. அதனால் அவள் கூட நான் வந்தேன். என் கூட இன்னும் 2 பேரை நான் எங்கள் தெருவுலேருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன் பொண்ணுங்களை. எங்கள் வீடெல்லாம் சேஃப்டியாக தான் இருக்கேன். நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கேன். நான் நல்லா சேஃபாக தான் இருக்கோம். நாங்கள்லாம் ஒர்க் பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். மற்றவங்களாம் கஷ்டப்படுது. நான் டிவி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் நான் இவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும். அட்லீஸ்ட் ஃபினான்ஷியலாக பண்ண முடியாட்டியும் நம்மளும் வந்து ஃபிசிக்கலாக ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரே ரீசன்னால் தான் நான் வந்திருக்கேன். வேறு எதுக்காகவும் இல்லை.